ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அழகான அமேசிங்கான ஒரு ஃப்யூச்சர் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரிங் பற்றி தான் சொல்ல போகிறேன். அப்படி என்ன அமேசிங்கான விஷயம்னா, இந்த ஃப்யூச்சர் பில்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா 10-20 வருஷம் பழமையான வீட்டை கூட புதுப்பிச்சு கொடுக்கறது இல்லைங்க. 80 வருடம் பழமையான வீடாக இருந்தாலும் சரி, இவங்க அழகாக ரெனுவல் பண்ணி கொடுக்குறாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, 2 சென்ட்லேருந்து எவ்வளோ சென்ட் ஆனாலும் 2 நாளில் தரமட்டமாக்கி டெமோஷ் பண்ணி லேண்டாக கொடுத்துருவாங்களாம். கேட்குறது நல்லா இருக்குல்ல? இது கேட்குறது மட்டும் இல்லாமல் நிஜமாகவே அவங்க பண்ணி கொடுத்த நிறைய வீடியோவை நம்ம போஸ்ட்லேயே அப்டேட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். உங்கள் வாழ்க்கை பூரா சம்பாதிச்ச காசு, ஸோ ஒரு லக்ஸரியான ஹவுஸை நீங்கள் கட்ட நினைக்கிறீங்களா? அதுவும் உங்கள் ஆஃபரபிள் ப்ரைஸில், ஸோ உங்களுக்கு பிடிச்ச இடத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொன்னதை கேட்டிங்களா? இது எல்லாம் நிஜம்தாங்க. இந்த போஸ்ட்டில் இருக்கிற கட்டடம், அவங்க ஒர்க் பண்ணுற வேலை எல்லாத்தையுமே நம்ம இந்த பேஜ்லேயே அப்டேட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இவங்க ஆஃபீஸ் என்னமோ மதுரை தான், ஆனால் ராம்நாட்லேருந்து நிறைய ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மேரேஜ் ஹால் நார்மல் ஹால் மாதிரி இல்லாமல் இப்போ என்ன ஸ்டைலாக ட்ரெண்டிங்காக இருக்கோ அந்த மாதிரி கொடுக்குறாங்க நம்ம ஃப்யூச்சர் பில்டர்ஸ். அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்குதுன்னா அவங்க கஸ்டமரே ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. மறக்காமல் பாருங்கள், அவங்களோட பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.